ஒரு சின்ன கிராமம். அங்க அருண் அப்படின்னு ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் வீடு வேணா சின்னதா இருக்கலாம், ஆனா அவனோட கனவு மட்டும் ரொம்ப பெருசு. அவன் ஒரு விஞ்ஞானி ஆகணும்னு ஆசைப்பட்டான். ஆனா வாழ்க்கை அவனுக்கு அவ்வளோ எளிதா அமையல. வசதி இல்லாத வீடு, கஷ்டப்படுற அம்மா, இதெல்லாம் அவனோட சூழ்நிலை. ஆனாலும் அவன் மனசுல ஒரு பெரிய நம்பிக்கை தீப்பொறி மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் ஸ்கூல்ல டீச்சர் கேட்டாங்க, உங்கள யாருக்காவது பெரிய கனவு இருக்கான்னு. அருண் மெதுவா தன் கையை உயர்த்தினான். சார், நான் ஒரு விஞ்ஞானி ஆகணும் சார் அப்படின்னா. சுத்தி இருந்த பசங்க சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த சிரிப்பு ஒரு முள்ளு மாதிரி அவன் மனசை குத்துச்சு. அமைதியா தலை குனிஞ்சு உட்கார்ந்துட்டான் அருண். அன்னைக்கு ராத்திரி வீட்ல கரண்ட் இல்ல. ஆனா அருண் சோர்ந்து போகல. தெருவிளக்கு வெளிச்சத்துல உட்கார்ந்து ஒரு பழைய புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தான். அவனோட அந்த வைராகியத்தை பார்த்துட்டு அம்மா கேட்டாங்க, ஏண்டா இவ்ளோ கஷ்டப்படுற? அருண் மெதுவா சொன்னா, அம்மா, எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க அம்மா, ஆனா நான் சாதிச்சு காட்டுவேன். அம்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, விடாம முயற்சி செஞ்சா வெற்றி கண்டிப்பா உன்னை தேடி வரும்பா. நாட்கள் ஓடுச்சு. புத்தகம் இல்லைன்னா கடன் வாங்கி படிச்சான். யாரும் அவனை பாராட்டல. ஆனா அவன் தான் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் விட்டு கொடுக்கல. ஒரு நாள் ஸ்கூல்ல சயின்ஸ் எக்ஸிபிஷன். எல்லாரும் காசு கொடுத்து வாங்கின பெரிய பெரிய மாடல்ஸை கொண்டு வந்திருந்தாங்க. அருண் ஒரு சின்ன ராக்கெட் மாடல் செஞ்சுட்டு வந்தான். மறுபடியும் சில சிரிச்சாங்க. ஆனா இந்த முறை அருண் கலங்கல. நிமிர்ந்து நின்னு தன்னம்பிக்கையோட தன் கண்டுபிடிப்பை விளக்குனான். ஒரு நிமிஷம் வகுப்பறையே அமைதியாச்சு. அப்புறம் டீச்சர் அனௌன்ஸ் பண்ணாங்க, முதல் பரிசு அருண்க்கு. அப்போ அருணோட கண்ணிலிருந்து கண்ணீர் வருது. அது துக்கம் இல்லை, தன்னோட உழைப்புக்கு கிடைச்ச வெற்றியின் மகிழ்ச்சி. அன்னைக்கு அவனை பார்த்து சிரிச்ச அதே கைகள் இன்னைக்கு அவனுக்காக கைத்தட்டுறது. நண்பர்களே, வசதி இல்லாதது தோல்வி இல்லை, நம்பிக்கை இல்லாதது தான் உண்மையான தோல்வி. உங்களை பார்த்து யாராவது சிரிச்சா கவலைப்படாதீங்க. அமைதியா உன்னோட கனவை இறுக பிடிச்சுக்கோ. ஒரு நாள் இந்த உலகமே உனக்காக கைத்தட்டும். விடாமுயற்சி இருந்தால் எதுவும் சாத்தியம்.